தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிகே. இன்றைக்கி நம்ம வண்டிக்கு ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு எடுத்து வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாப் பாக்ஸ் வைக்கும்போது பேக் கேரியர் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதை ஆல்ட்ரு பண்ணி கொஞ்சம் பெருசு பண்ணிடலாம். அண்டு நம்ம பில்லியன் உட்காரும்போது ஒரு பேக் ரெஸ்ட் சாஞ்சு உட்கார மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கேன். இது நான் எங்கே பண்ணுறேன் அப்படின்னா, சேலத்தில் சீலநாயக்கன்பட்டி பக்கத்தில் திவ்யா தேட்டர் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஹைடெக் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அவங்க கிட்ட தான் இதெல்லாம் பண்ணலான்னு வந்திருக்கேன். அவங்க ஆக்சுவலி நம்ம ராயல் என்ஃபீல்டுக்கு தேவையான மோஸ்ட் ஆஃப் த அக்சசரிஸ் அவங்கக்கிட்ட கிடைக்கும். எக்ஸாஸ்ட் அதிகமாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எந்த மாதிரி மாடலில் கேட்குறோமோ அந்த மாதிரி மாடலில் அழகாக அளவு எடுத்து கொஞ்சம் கூட அச்சு பிசுறாமல் சூப்பராக செஞ்சு தராங்க. இப்படி வேணும் அப்படி வேணும்னு எப்படி வேணும்னு கேட்டாலும் அவங்க இது முடியாது அது முடியாதுன்னெலாம் சொல்கிறதே இல்லை. நமக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள் நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. ராயல் என்ஃபீல்டு மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வண்டி எடுத்துகிட்டு போனீங்கனாலும் அதில் என்ன ஆல்ட்ரேஷன் கேட்டிங்க அப்படின்னாலும் அவங்க கண்டிப்பாக அதை எடுத்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஃபைனலி நம்ம வண்டிக்கான அந்த பெரிய சைஸ் கேரியரை அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. அண்டு அவங்களே அதை ஃபிட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க நமக்கு. நம்மளோட புது கேரியரை வண்டியில் வைக்கும்போதே வண்டி இன்னும் அகலமாக தெரிகிற மாதிரி இருக்குது பின்னாடி இருந்து பார்க்கும்போது. அதே மாதிரி அந்த புது கேரியரோட அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஓய்வு ஃபிட்டிங்ஸ் எந்தெந்த இடத்துல வந்துச்சோ அதே இடத்துல கரெக்டாக ஃபிட்டிங்காக உட்கார்ற மாதிரியே ரெடி பண்ணி போட்டு கொடுக்குறாங்க. எனக்கு ரெடி பண்ண பேக் ரெஸ்ட் வந்து ரிமூவபிள். நம்ம அப்பப்போ வேணுங்கிறப்பெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் ஆல்ட்ரு பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஃபைனலி நம்ம வண்டிக்கான அந்த பேக் ரெஸ்ட் வித் பெரிய சைஸ் கேரியர் ஃபிட் பண்ணியாச்சு. உங்கள் வண்டிக்கும் ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், எக்ஸாஸ்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹைடெக் இன்ஜினியரிங் அப்படிங்கிற இடத்த போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருள் கண்டிப்பாக இங்கே கிடைக்கும்.